சரி, தும்பல் ஏன் வருது, எதனால வருது? நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய அந்த மென்மையான திசுக்கள் ஆல்டர் ஆகும், அதில் ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அப்போ அது ரத்த குழாய்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரிவடையும். அதனால சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும். இந்த ஹிஸ்டமைன், லீகோட்ரைன்ஸ் சொல்லக்கூடிய சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும். இந்த ரசாயனங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது சில தகவல்கள் மூளைக்கு போகும். என்ன தகவல் மூளைக்கு போகும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ள தேவையில்லாத எவனோ ஒருத்தர் உள்ள பூந்துட்டான்டா, அப்போ உடனே மூளை என்ன தகவல் கொடுக்கும் பார்த்தீங்கன்னா, யாரா இருந்தாலும் சரி அவனை அடிச்சு வெளியே துரத்துறா அப்படின்னு சொல்லும். அப்போ நம்ம மூக்கை சுத்தி, முகத்தை சுத்தி, கழுத்தை சுத்தி இருக்கக்கூடிய தசைகள் கொஞ்சம் இறுக்கமாகும். நம்ம மூச்சு குழலுக்கு மேல ஒரு சிறு மூடியாட்டு இருக்கும், எபிக்ளாட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மூடி நிறைய காத்து நுரையீரலுக்குள்ள உள்ள போயினதுக்கு அப்புறம் டக்குன்னு அந்த மூடி மூடிக்கும். மூணுன்னு நம்ம நெஞ்சு கூட்டுல ஒரு பிரஷர் டெவலப் ஆகுங்க. அந்த பிரஷர் டெவலப் ஆன உடனே இந்த மூடி டக்குன்னு திறக்குங்க. அந்த திறக்கும் பொழுது காற்று வேகமா நுரையீரல இருந்து வெளியேறும். கிட்டத்தட்ட ஒரு 100 மைல் ஸ்பீட்ல மூக்கு வழியா வெளியேறும். இதுதாங்க தும்பல். இந்த தும்பல் எதுக்கான்னு பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம். நம்ம மூக்குக்குள்ள அந்நிய பொருளா நம்ம உடம்பு பாவிக்கக்கூடிய சாதாரண குப்பையா இருக்கலாம், ஒரு மகரந்த தூளா இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு இரிட்டேஷனா இருக்கலாம்.